ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சுக்கு மிளகு கொத்தமல்லிலாம் போட்டு டீ எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த டீ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சளி இருமல் தொல்லை இருந்துச்சுன்னா நல்லாவே இது க்யூர் பண்ணி விட்டுருங்க. இனி பார்த்திங்கன்னா மழை காலம் அப்படியே தொடர்ந்து குளிர்காலம்லாம் வரும். நம்மளுக்கு குளிர்காலம் வந்துட்டாலே நல்லா தும்மல் இருமல்லாம் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். இந்த டீ நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு இது எல்லாமே க்யூர் பண்ணி விட்டுரும். வாங்க இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் 1 கப் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிரும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலர் லைட்டாக மாறும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா 1/4 கப் ஓமம். நீங்கள் எதில் கொத்தமல்லி அளக்குறீங்களோ அதே கப்பில் 1/4 கப் ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமமும் அதே மாதிரி தான் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சுன்னா இது நல்ல வாசனை கொடுக்கும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஓமம் பார்த்திங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் கூட ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓமம் நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து சுக்கு இந்த மாதிரி ஒரு 3 பீஸ் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுக்கிற அளவு 250 கிராம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 3 பீஸ் சுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்க கொத்தமல்லி அப்படின்னா நீங்கள் அப்படியே சுக்கை கொஞ்சம் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது சுக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக இடிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. சுக்கு மேலே லைட்டாக அப்படியே கலர் மாறி வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை மாற்றிடலாம். அடுத்து 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு நம்ம நல்லா வெடிக்கும் இல்லையா, நல்லா வறுபட்டுருச்சுன்னா வெடிக்கும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். சளிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிளகு ரொம்பவே நல்லது. மிளகும் பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து 10 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் நல்ல ஒரு மணமாக இருக்கும். இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுபட்டுருச்சு, நல்லாவே வறுபட்டுருச்சு. அடுத்து 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கூட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது அஜீரணமாக இருக்குது அப்படின்னா இந்த டீ நம்ம கொஞ்சமாக போட்டு குடிச்சோம்னா நமக்கு ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். இது சளிக்கு மட்டும் இல்லைங்க. இந்த டீ டைஜஷன் ப்ராப்ளம் ஏதாவது உங்களுக்கு வந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த டீ போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். இப்போ ஜீரகம் கூட பார்த்திங்கன்னா நல்லாவே பொரிஞ்சிட்ருக்கு. ஜீரகம் நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம எடுத்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். நம்ம இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு சளி இருமல் ஏதாவது தொல்லை வருது, இல்லை டைஜஷன் ப்ராப்ளம் வருது அப்படின்னா கொஞ்சமாக இதை போட்டு நம்ம குடிச்சோம்னா உடனே உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இது நல்லா இப்போ சூடு ஆறட்டும். ஆறினோடனே மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். சுக்கு மட்டும் கொஞ்சம் தட்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மிக்சியில் போடுங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். நல்லா ஃபைனாக அரைக்கல, கொஞ்சம் குறன்னு தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை டீ போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் போட்ட டீ பார்த்திங்கன்னா 2 பேர் தாராளமாக குடிக்கலாம். தண்ணி ஃபஸ்ட்டு 2 கிளாஸ் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். அதை நல்லா கொதித்த உடனே நம்ம இதில் 1 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணால் போதும். நல்லா காரமாக இருக்கும். 1 ஸ்பூன் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லாவே கலர் மாறி நல்லா பிளாக் கலரில் வந்துருச்சு. நல்லாவே கொதிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா நீங்கள் பனக்கல்கண்டு பனவெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து கரைஞ்ச உடனே நம்ம இதை வடிகட்டி குடிச்சிட வேண்டியதுதான்.
இந்த பொடி நீங்கள் வந்து ஒரு டைம் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணுமோ உங்களுக்கு எப்போ இந்த மாதிரி சளி தொந்தரவுலாம் இருக்கோ நீங்கள் அதை போட்டு குடிச்சிங்கன்னா உடனே உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் டீ போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டில் துளசி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே உங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், டீ வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு கோல்ட் காஃப்லேருந்து ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அண்ட் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் வெயிட் பண்ணுறேன். பாய்.